பிரபந்த ராமாயணம் பாலகாண்டம் திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நிலம் அந்தம் இல்லதோர் நாட்டில் அந்தமில் பேரின்பத்து அடியாரோடு உலகும் தனிக்கோள் செல்ல வீற்றிருக்கும் அயர்வு அரு அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில்சூழ் அரங்க நகர் அப்பன் அலைநீள் கடலுள் அழுந்து நாவாய்போல் ஆபாக்கு ஆர்துணை என்று துளங்கு நல்ல அமரர் துயர்தீர வல்லரக்கர் இலங்கை பாழ்படுத்ததற்கு எண்ணிப்பார் அதனில் மண்ணுலகத்தோர் உய்ய மணிநகர அயோத்தியினில் வெங்கதிரோன் குலத்திற்கோர் விளக்காய் கௌசலைதன் குல மதலையாய் தயரதன் தன் ஆசை மகனாய் குணம் திகழக் கொண்டலாய் குலம் உயரத் தோன்றி மந்திரம் கொள் மறைமுனிவன் பின்னளந்த வந்து அடர்த்த தாடகை தன் உரத்தை கீறி வல்லரக்கர் உயிர் உண்டு மரளிக்கும் கை கொடுத்து கல்லை பெண்ணாக்கி காரார் தன் சிலை இருத்து மைதிலியை மனம் புணர்ந்து மழுவாளி நல் சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் அழிய மிகச் செற்று அம்பொன் நெடு மணிமாட அயோத்தி எய்தி அரியணை மேல் மன்னன் ஆவான் நிற்க. அயோத்தியா காண்டம் கொள்கைவன் கூனி குணமிலா சொல் கொண்ட கொடிய கைகேசி குலம் கெடுத்த சொல் கேட்டு மலக்கியமா மனத்தளனாய் மன்னவனும் மாறாது ஒழிய குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுப்ப ஈன்றெடுத்த தாயரையும் ராஜ்யமும் அங்கு ஒளிந்து மைவாய களிறு ஒளிந்து மாவொளிந்து தேரொளிந்து கலன் அணியாதோ காமர் எழில் விழல் உடுத்து மான் அமரும் மென்னோக்கி வைதேகி இன்துணையாய் இளங்கோவும் வாளும் இகல் வில்லும் கொண்டு பின் செல்ல கலையும் சுரியும் பரிமாவும் திகிரியும் கானம் கடந்து பக்தியுடை குகன் கடத்த கங்கை கடந்து கடுவனங்கள் பொய்ப்புக்கு காயோடு நீடு கனி உண்டு வியன்கானம் மரத்தின் நிழல் கல்லணை மேல் கம் துயின்று சித்திர கூடத்து இருப்ப தயரதன் தான் நென்மகன் மேல் பழி விளைத்திட்டு என்னையும் நீள்வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி இன்புறவே நானும் வானகமே விரும்பி போகின்றேன் என்று வான் ஏறத் தேன் அமரும் பொழில் சாரல் சித்திரக்கூடத்து ஆனை புரவியோடும் தேரோடும் காலால் அணி கொண்ட கடுஞ்சேனை தன்னோடும் போய் வசிஷ்ட சுமந்திரருடன் வந்து அடைந்த பரதற்கு மரவடியை சிரத்தில் வான்பணயம் வைத்து குவலய துங்கக் கரியும் குதிரையும் ராஜ்யமும் பரதருக்கு அருளி பருணிதற்கு விடை கொடுத்து. ஆரண்ய காண்டம் திருவுடைய திசை கருமம் திருத்த போய் தண்டகாரண்யம் புகுந்து தயங்கு மறை முனிவர்க்கு அஞ்சேன் மின் என்று அருள் கொடுத்த வெங்கண் விரல் விராதன் உகவில் குனிந்து வன் தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி பஞ்சவடி அதனில் வந்து இருந்த போல் தத்து புலர்ந்து எழுந்து காமத்தால் சீதைக்கு நேராவான் என்ன பொன்னிறம் கொண்ட சுடு சினத்த சூர்பனகி கொடுமூக்கும் காதும் கூர்வாளும் ஈர்ந்து எடுத்து கரனோடு தூடனன் தன் உயிரதனை வாங்க அவள் கதறி பதறி தலைமேல் வைத்து மலை இலங்கை ஓடி புக கொடுமையினால் கடுவிசை அரக்கன் அலை மலிவேல் கண்ணாளை அகல்விப்பதற்கு ஓர் உருவாய் மான் அமைத்து செங்கல் பொடிக்கூரை சிற்றெயிற்று முற்றல் மூங்கிலின் 3 தண்டனத்தனாய் முரண வஞ்சித்து இலை குரம்பில் தனி இருப்பில் கனிவாய் திருவினை பிரித்து நீள்கடல் சூழ் இலங்கையில் அரக்கர் குடிக்க நஞ்சாக கொண்டு போய் வம்புலாம் கடிகாவில் சிறையாக்க அயோத்தியர்கோன் மாயமான் மாயச் செற்று அலைமலை வேல் கண்ணாளை அகன்று தளர்வு எய்தி சடாயுவை வைகுந்தத்தேற்றி கங்குலும் பகலும் கண்துயிலில்லா கானகம் படி உலாவி கணையொன்று அதனால் கவந்தனை மடித்து சவரி தந்த கனி உவந்து. கேட்கின்றா காண்டம் மருவு கவியரசன் பின் மாமரம் எய்து உருவத்து 7 வாலி மார்பில் ஒரு கனை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்ப கதிர்முடி அரசு அளித்து
வானரர்கோன் உடனிருந்து வைதேகி தனைத்தேட திசைக்கருமம் திருத்தி திரள் விளங்கு மாருதிக்கு. சுந்தர காண்டம். மாயோன் தூது செப்ப மாக்கடலை கடந்து சீராரும் திரள் அனுமன் மும்மதிள் இலங்கை தன்னில் வாராரும் முலை மடவாள் வைதேகி தனைக்கண்டு நின்னடியேன் விண்ணப்பம் நிகழ்ந்த செயல் கேட்டு அருளாய். அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம் போதினில் எழில் மல்லிகை மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததுவும் கலக்கிய மனத்தினளாய் கைகேசி வரம்பேண்ட மலக்கிய மனத்தினனாய் மன்னவனும் மறாது ஒழிய குலக்குமரா காடுரையற்போ என்று விலை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடு ஆங்கு எய்தி கங்கைதனில் கூரணிந்த வேல்வலவன் குகனுறவ கொண்டதுவும் சித்திரகூடத்து இருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முளை தீண்ட மூலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின் அபயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்த மானொன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னை அங்கு இலக்குமணன் பிரிந்ததும் அயோத்தியர்கோன் அடையாளம் ஈது அவன்கை மோதிரமே என்று அடையாளம் முழுதுரைக்க மலர்குழலால் சீதையும் வில்லிருத்தான் மோதிரம் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சி வைத்திரள் விளங்கு மாருதியும் உயர்மா கடிகாவை இருத்த காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடியிலங்கை மலங்க எரித்து அரக்கர் கோமான் சினமளித்து அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர் புரையும் அடிபணிய. யுத்த காண்டம். கான என்கும் குரங்கும் கடும் படையா கொடியோன் இலங்கையில் புகழுற்ற அலையார் கடற்கரை வீற்றிருந்து அங்கு செல்வ விபீடனன் சரண்புக்க இலங்கை அருளி குறை கடலை அடல் அம்பால் மருக எய்து கோல விலங்கு பணியாள் அணை கட்டி மறுகரை ஏறி இலங்கை பொடியாக சிலை மலி செஞ்சரங்கள் செல உயித்து அம்ப நிகும்பனும் கும்பகர்ணன் இந்திரசித்து அழிய அரக்கர் ஆவி மாழ அரக்கர் கூத்தர் போல அங்கு மணி தூரமாட அவ்விலங்கை மன்னன் முடி உருவதும் தோல் இருவதும் போய் உதிர சிலை வளைத்து சரமழை பொழிந்து கரம் துணிந்து வெற்றி கை கொண்ட செருக்களத்து கடிகமல் நான்முகனும் கண்மூன்று நாயகனும் எண்மர் 11 ஈரருவர் ஓரிருவர் மற்றுமுள்ள வானவரும் மலர் மழை பொழிந்து மணிமுடி பணிதர அடியினை வணங்க கோல திருமாமகளோடு செல்வ வீடனனும் வானர கோனுடன் வந்த புட்பகம் ஏறி சீரணிந்து குகனோடு கூடி அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி எய்தி நன்னீர் ஆடி பொன்னின் நல்லாடை சாத்தி திருச்செய்ய முடியும் ஆரமும் குலை முதலா மேதகு பல்கலன் அணிந்து சூட்டுநன் மாலைகள் தூயன ஏந்தி பரதனும் தம்பி அப்பணிவுடை சத்ருக்கனன் இலக்குவனோடும் இரவு நண்பகலும் ஆட்செய்ய வடிவு இணையில்லா சங்கு தங்கு முன்கை மலர் குழலால் சீதையும் தானும் சிங்காசனத்திருந்து 7 உலகும் தனிக்கோல் செல்ல இனிது உகந்து வாழ்வித்து அருளினார். பிரபந்த ராமாயணம் முற்றிற்று.